அனைவருக்கும் வணக்கம். டாப் சின்ன தமிழ் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஸோ இன்றைக்கான நம்மளுடைய சேனலில் பார்க்க போகின்ற வீடியோ சீலிங் ஃபேன். ஸோ அந்த சீலிங் ஃபேன் பார்த்தோம்னா எங்களுடைய வீடுகளில் இவ்வளோ நாளாக நல்லா ரன் ஆகிட்டு இருந்த ஃபேன். ஸோ காலையில் மார்னிங் நான் ஒர்க் போகக்குள்ளே திடீர்னு ஸ்டாப் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு என்ன காரணம், ஸோ என்ன ஃபால்ட் ஏற்பட்டிருக்கும், ஸோ அதை பற்றிலாம் முழுமையாக உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ ஒரு ஃபேனில் ப்ராப்ளம் ஏற்பட்டால் ஒன்று காயில் போயிருக்கணும், இல்லை கண்டென்சர் வீக் ஆகிருக்கணும். மற்றொன்று நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சுவிட்ச் பாக்ஸில் ரெகுலேட்டரானது போயிட்டு இருக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு ஃபேன் ஆனது ப்ராப்ளம் ஏற்பட்டால் ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்ன, ஸோ அந்த விஷயம் செஞ்சுட்டு பிறகு தான் நம்ம ஃபேனில் கை வைக்கணும். ஸோ அந்த கண்டென்சரை செக் பண்ணுறதும் சரி, காயில் செக் பண்ணுறதும் சரி. ஸோ இந்த விஷயம்லாம் பார்த்தோம்னா இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லித்தர போகிறேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்களுக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னு பார்த்தோம்னா அவங்களுடைய வீடுகள்லையும் இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏற்பட்டால் கண்டிப்பாக அவங்களே சரி செஞ்சுக்கலாம். ஸோ அதற்காக தான் கொஞ்சம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். மறக்காமல் கீழே உள்ள ரெட் கலர் பண்ணு சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. கூட வருகின்ற அந்த பெல் சிம்மில் நீங்கள் டிக் பண்ணிக்கினீங்கன்னா நாங்கள் எப்பப்போ வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ உடனுக்குடனே உங்களுடைய மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வீடியோ வந்துவிடும். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம இந்த ஃபேன் ரன் ஆகலை இல்லைங்களா. ஸோ இது எப்படி சரி செய்கிறது அதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு சுவிட்சை போட்டு ஆன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இப்போ அந்த சுவிட்ச் பாக்ஸான நம்ம போயிடலாம். ஓகே, நம்ம இந்த சுவிட்ச் பாக்ஸ் ஆன் வந்துட்டோம். ஸோ இதில் பார்த்தோம்னா ஃபஸ்ட் சுவிட்ச் இந்த ரூமோட லைட் சுவிட்சு. ஸோ இது லைட் சுவிட்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா இந்த ரெண்டாவது சுவிட்ச் பார்த்தோம்னா மேலே இருக்கக்கூடிய ஹோல்டர் சுவிட்சு. ஸோ இங்கே ஒரு ஹோல்டர் இருக்குது இல்லைங்களா, இந்த சுவிட்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா இந்த சுவிட்சு தான் நம்மளுக்கு மேலே சீலிங்கில் இருக்கக்கூடிய ஃபேன் சுவிட்சு. ஸோ ஃபேன் சுவிட்ச் போட்டு இந்த ரெகுலேட்டர் கண்ட்ரோல். ஸோ 5 ஸ்டெப்பில் இயங்கக்கூடிய இந்த ரெகுலேட்டர். ஓகேங்களா. ஸோ இப்போ பார்த்தோம்னா இந்த சுவிட்சை போடுறேன். ரெகுலேட்டர் 0 லெவலில் காமிக்குது. ஸோ இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம இன்க்ரீஸ் பண்ணால் நம்மளுக்கு ஃபேனானது ரன் ஆகணும். ஸோ 5ல் வச்சுருக்கேன். ஸோ ஆனில் தான் இருக்குது. ஆனால் பார்த்தோம்னா நம்மளுக்கு ஃபேனானது ரன் ஆகலை. பாருங்கள், நம்மளுக்கு ஃபேனானது ரன் ஆகலை. இப்போது நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சீலிங் ஃபேன் நம்மளுக்கு ப்ராப்ளம் ஏற்பட்டால் ஃபஸ்ட்டு நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா இந்த சுவிட்ச் பிளேட்டை கழட்டி பார்த்துடணும். பார்த்துட்டு இந்த ரெகுலேட்டர் நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணக்கூடியது இந்த ரெகுலேட்டர் தான். ஸோ இது நம்ம ஓப்பன் பண்ணி உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா இந்த இடத்துல உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். என்ன விஷயம்னு பார்த்தோம்னா இப்போ இது செக் பண்ணுறது எல்லாமே நம்ம மின்சாரத்தை வச்சுக்கின்னு தான் நம்ம செக் பண்ண போகிறோம். கண்டிப்பாக இந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். மின்சாரம் சம்மந்தப்பட்டு நம்ம வேலை செய்கிறோம். ஸோ இதில் நான் வேலை செய்வேன், எனக்கு தைரியமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லக்குள்ள கண்டிப்பாக இறங்கி வேலை செய்யுங்க. அப்படி பயந்துட்டு வேலை செய்கிறதா இருந்தால் கண்டிப்பாக இது தொடாதீங்க. உங்களுடைய எலக்ட்ரிஷியனை கூட கூப்பிட்டு வேலை செஞ்சுக்காங்க. அப்படி இல்லைனா மிக மிக சேஃப்டி அவசியம். கண்டிப்பாக கீழே ஹுட்டு போட்டு அது மேலே ஹுட்டு மேலே ஏறி நிற்சிக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ளே செப்பல் போட்டு நம்ம செக் பண்ண முடியாது. அதனால் பார்த்தோம்னா கீழே ஒரு வுட்டு, ஒரு மரம் ஏதோ ஒன்று போட்டு அது மேலே ஏறி நிற்சிக்காங்க. ஸோ ஒரு சேஃப்டி தான். அந்த சேஃப்டியோடு நம்ம வேலை செய்கிறது எப்படி இது உள்ள அதெல்லாம் தான் உங்களுக்கு நான் சொல்லி தர போகிறேன். இருந்தாலும் முன்கூட்டியே முன்னெச்சரிக்கையாக சேஃப்டியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம் இல்லைங்களா, அதற்காக சொன்னேன். ஓகே, இந்த பிளேட்டை நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இந்த பிளேட்டு பார்த்தோம்னா ப்ரெஸ் டைப்பு. ஸோ ப்ரெஸ் டைப் இது ஆல்ரெடி எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இப்போ பெரும்பாலும் எல்லார் வீடுகளையும் பார்த்தோம்னா இந்த ப்ரெஸ் டைப் சுவிட்ச் தான் எல்லோரும் யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த ப்ரெஸ் டைப் சுவிட்சில் மேலே சைடு ஒரு கவர் போட்டிருப்போம். ஸோ அந்த கவர் ஓப்பன் பண்ணால் தான் ஸ்க்ரூ கழட்டிட்டு நெக்ஸ்ட்டு இந்த பிளேட்டானது ஓப்பன் பண்ண முடியும். ஸோ இப்போ இது ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த பிளேட்டை கழட்டுறதுக்கு பார்த்தோம்னா நம்மளுக்கு ஒரு 3 டூல்ஸ் தேவை. ஸோ ஒன்று டெஸ்டரு, இன்னொன்று ஸ்க்ரூ டைவர் லென்த்தியாக, நெக்ஸ்ட் ஒரு கட்டிங் பிளேயர். இது நம்மளுக்கு தேவை. அதனால் பார்த்தோம்னா இந்த 3 மெட்டீரியலும் வச்சுக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா நம்ம இந்த டெஸ்டர் எடுத்துப்போம். ஸோ அந்த டெஸ்டர் பயன்படுத்தி தான் இந்த கவரானதை நம்ம ஓப்பன் பண்ண முடியும். ஸோ அதனால் இதை ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ பார்த்தோம்னா இந்த ப்ரெஸ் டைப் மேலே பிளேட்டை இருக்குது இல்லைங்களா, இது இந்த டெஸ்டரை பயன்படுத்தி பண்ண முடியும். இந்த சைடில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஹோல்ஸ் மாதிரி விட்ருப்பாங்க. ஸோ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
ஸோ உங்களுக்கு தெரியுதானு தெரியல. ஸோ இந்த இடத்துல ஸோ டெஸ்ட்ரு வைக்கிற மாதிரி இந்த இடத்துல ஒரு சின்ன ஹோல்ஸ் விட்ருப்பாங்க. ஸோ அதில் வச்சு டெஸ்ட்டை வச்சு நீங்கள் இப்படி பெண்ட் பண்ணாவே உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ சவுண்டு வரும். ஸோ ஒடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வேண்டாம். ஸோ அந்த மாதிரி தான் சவுண்டு வரும். ஸோ இது போல் வந்து சைடில் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஸோ அப்படியே வந்து பிடிச்சி இழுக்க வேண்டாம். இங்கே வந்து பண்ண மாதிரி அதே மாதிரி லைட்டாக நம்ம வந்து விட்டுட்டு போனால் அந்த மூளை வரைக்கும் போட்டால் நம்மளுக்கு ஈஸியாக வெளியே அந்த பிளேட்டானது வந்துடும். நம்மளுக்கு வந்து பாதி வந்துடுச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா இது மேலே ஸோ இது போல் வந்து டெஸ்ட்டை வச்சு லைட்டாக அப்படியே பெண்ட் பண்ணிவிட்டு போகணும். ஸோ பொறுமை மிக மிக அவசியம். ஸோ இந்த இடத்துல ஏன்னா வந்து ப்ரெஸ் டைப் பிளேட்டுன்றதுனால நம்ம பிடிச்சி ஃபோர்ஸை நம்ம இழுக்குள்ளே ஒடிகிறது கூட நிறைய சான்சஸ் இருக்குது. ஃபைபர் தான் இருந்தாலும் நம்ம வந்து எடுக்குள்ளே கொஞ்சம் சேஃப்டி எடுக்கணும். ஓகே, நம்ம வந்து எடுத்துட்டோம். இப்போ வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த இடத்துல வந்து ஸ்க்ரூ வந்து போட்டிருக்கும் பாருங்கள். 2 ஸ்க்ரூ தான் போட்டிருக்கேன். ஸோ பெரும்பாலும் 4 ஸ்க்ரூ போடலாம், 4, 5, 6 ஸ்க்ரூ கூட போடலாம். இதில் வந்து நான் வந்து 2 தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து இதை கழட்டுறதுக்கு வந்து டெஸ்ட்டர் வந்து பயன்படுத்த முடியாது. இதுக்கு வந்து ஸ்க்ரூ டிரைவர் போட்டு தான் கழட்ட முடியும். ஏன்னா இதில் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கழட்டுறதுக்கான சௌகரியமாக இருக்காது. நம்ம திருப்பிலேயே பயன்படுத்திக்கலாம். ஓகே, திருப்பிலே எடுத்துக்கின்னு நம்ம வந்து ஸ்க்ரூவை வந்து கழட்டிக்கலாம். ஸோ 1 ஸ்க்ரூ கழட்டிட்டோம். நெக்ஸ்ட் வந்து இன்னும் 1 ஸ்க்ரூ இருக்குது. ஸோ இந்த இடத்துல மிக மிக கவனம் அவசியம். ஏன்னா உள்ள பிளேட்டில் வந்து மின்சாரமானது இருக்குது. ஸோ பிளேட்டை வந்து அழுத்தி பிடிச்சி ஸ்க்ரூ வந்து கழட்டிக்காங்க, லாஸ்ட் ஸ்க்ரூ. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா மெல்ல வந்து பிளேட்டை கழட்டிக்காங்க. ஓகே, இப்பொழுது பார்த்தோம்னா சுவிட்ச் பாக்ஸில் இருந்து சுவிட்ச் பிளேட்டானதை நம்ம கழட்டிட்டோம். இந்த இடத்துல பாருங்கள், இந்த இடத்துல நம்ம வந்து ஃபஸ்ட்டு இப்போ நம்ம செய்ய வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து எது ஃபேன் சுவிட்சுன்னு வந்து பார்த்துக்காங்க முன் சைடு. ஸோ இந்த ரெகுலேட்டர் பக்கம் இருக்கக்கூடியது தான் இந்த ஃபேன் சுவிட்ச். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த இடத்துல சப்ளை இருக்குது. ஸோ அந்த கவனம் நீங்கள் வந்து வச்சுக்காங்க. இங்கே வந்து பாருங்கள், சப்ளை ஆனது இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம வந்து செக் பண்ண விஷயம் என்னென்னு பார்த்தோம்னா, இந்த சுவிட்ச் ஆனது நல்லா இருக்கா இல்லையா, அதை தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கணும். இப்போ இந்த சுவிட்சு வந்து ஆஃபில் இருக்குது. ஒன்று ஆன் பண்ணிக்காங்க. இப்போ வந்து ஆஃபில் இருக்குங்களா? இது வந்து ஃபேஸ் லைன். நம்ம காமனாக ஃபேஸ் ஆன் வந்துகிட்டே தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த சுவிட்சோட கீழ்ப்பகுதி, அதாவது ரெகுலேட்டரோட ஒரு கனெக்ஷன் கொடுத்துருக்கு இல்லைங்களா, இந்த கனெக்ஷன் வயரில் வந்து டெஸ்ட் வச்சு பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு லைன் ஆனது வரல. ஏன்னு பார்த்தோன்னா சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. ஸோ இது வந்து ஆன் பண்ணி பாருங்கள். ஆன் பண்ணிவிட்டு மீண்டும் இந்த டெஸ்டர் ஆனது இதிலே வச்சு பாருங்கள். ஸோ லைன் வருதுங்களா? இப்போ சுவிட்ச் ஆனது ஆன் இருக்குது. ஸோ இந்த விஷயம் நான் உங்களுக்கு எதுக்காக நான் சொன்னேன்னு பார்த்தோம்னா, சுவிட்சு போயிட்டு இருந்தால் கூட இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கும். ஸோ சுவிட்சு வந்து ஸ்பார்க் ஆகி கூட உள்ளே வந்து நாப்ஸை போயிடலாம். அதுக்காக சுவிட்சு நல்லா இருக்கு இல்லையான்னு சொல்லி தான் இப்போ உங்களுக்கு செக் பண்ணி காமிச்சேன். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா ரெகுலேட்டர். ஸோ ரெகுலேட்டர் வந்து நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணுறதுக்கு பார்த்தோம்னா, ரெகுலேட்டர் வந்து தனியாக கழட்டி நம்ம வந்து செக் பண்ண முடியாது. இங்கே ஒரு இடத்துல இந்த ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லி தர பாருங்கள். இந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் நம்ம வந்து செக் பண்ண முடியும். இப்போ இது இருக்குது இல்லைங்களா, இந்த வயர், அதாவது இது ஃபேன் வயர். இந்த ஃபேன் வயர்னு பார்த்தோம்னா இந்த ரெகுலேட்டர் வரக்கூடிய 2 வயரில் வந்து ஒரு வயர் வந்து ஃபேஸ்லேயும், ஸோ ஃபேஸ் அதாவது சுவிட்ச் கண்ட்ரோல்லையும், இன்னொரு வயர் வந்து ஃபேன் ஒயர், மேலே சீலிங்கில் வரக்கூடிய இந்த ஃபேன் ஒயர். ஸோ இந்த ஃபேன் ஒயரை வந்து நீங்கள் வந்து இதை வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இதில் இருக்கக்கூடிய சிலிவ், ஸோ அந்த சிலிவை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அந்த சுவிட்ச் கண்ட்ரோல் கொடுத்து சுவிட்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபேன் ரன் ஆகுச்சுன்னா அப்போது இந்த ரெகுலேட்டர் போயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அப்போயும் அந்த ஃபேன் ரன் ஆகலைன்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஃபேன் மேலே போய்ட்டு கண்டென்சரை செக் பண்ணணும். நெக்ஸ்ட்டு காயிலை செக் பண்ணணும். ஸோ நம்மளுக்கு என்ன ப்ராப்ளம் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஆர்டர் வைஸாக பார்த்துக்கலாம். ஓகே, இப்போது வந்து இந்த இன்சுலேஷன் டேப் அடிச்சிருக்கோம் இல்லைங்களா, இதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு வயரை தனியாக எடுத்துப்போம். ஓகே, இப்பொழுது பார்த்தோன்னா இந்த கட்டிங் பிளேயரை நம்ம எடுத்துக்கணும்.
ஸோ அந்த கட்டிங் பிளேயர் எடுத்துக்கின்னு ஸோ நீங்கள் வந்து பார்த்தோம்னா இந்த கையில் வந்து பிடிக்கக்குள்ள ஸோ இந்த இன்சுலேஷன் தன்மை வந்து கட்டிங் பிளேயர் ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அந்த இடத்துல டைட்டாக பிடிச்சிக்காங்க. ஸோ கட்டிங் பிளேயர் வந்து இந்த ப்ளூ கலர் இருக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்கானது எந்த இடத்துல டேமேஜ் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்துக்காங்க. மெயினாக பார்த்தோம்னா இந்த சுவிட்ச் இருக்குது இல்லைங்களா, இந்த சுவிட்சு ஸோ இது வந்து ஆஃப் பண்ணிக்காங்க. ஃபேன் சுவிட்சை வந்து ஆஃப் பண்ணிக்காங்க. உங்களுக்கு பவர் சப்ளையான வராது. இருந்தும் அந்த கட்டிங் பிளேயர் வந்து ரொம்ப சேஃப்டியாக நீங்கள் வந்து பார்த்துக்காங்க. ஓகே, இப்பொழுது பார்த்தோம்னா இது வந்து அழுத்தி பிடிச்சி நீங்கள் வந்து இழுத்தாலும் சரி, நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய வீடுகளில் போய் மெயின் பவரை வந்து ஆஃப் பண்ணிட்டு வந்து இந்த டேப்பை வந்து தைரியமாக கழட்டி தனியாக எடுத்துக்கினாலும் சரி. ஸோ நான் வந்து இப்போ வந்து தனியாகவே நான் வந்து அப்படியே உருவிக்க போகிறேன். ஏன்னா வந்து நான் இதே ஒர்க்கில் இருக்கிறதுனால எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது. நீங்களும் அந்த ஒர்க்கிலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இப்படியே கூட ஓவன் பண்ணிக்கலாம். ஸோ புதுசாக நீங்கள் செய்யணுன்னாங்க கண்டிப்பாக போய் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய மெயின் வந்து ஆஃப் பண்ணிக்காங்க. ஓகே, நம்ம வந்து தனியாக பிரித்து எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தோன்னா இந்த இன்சுலேஷன் டேப் வந்து தனியாக எடுத்துடலாம். ஸோ மீண்டும் மீண்டும் உங்களுக்கு சொல்கிறேன், மிக மிக கவனம் அவசியம். ஸோ நான் வந்து மின்சாரம் வச்சுட்டு நம்ம வந்து வேலை செய்யணும்னா கண்டிப்பாக அதில் வந்து இறங்கி வேலை செய்யுங்க. ஓகே, இப்பொழுது பார்த்தோம்னா நாம் வந்து தனியாக ஃபேன் வயரானது நம்ம எடுத்துக்கணும். இப்போ வந்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வயர் இருக்குது இல்லைங்களா, இந்த வயரை வந்து ஃபேஸில் வந்து டச் பண்ணணும். ஸோ ஃபேஸ்னால் டெஸ்ட் எறியக்கூடிய பகுதி தான் ஃபேஸ். ஸோ இப்போ உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ டெஸ்ட்டு எடுத்துக்கின்னு ஸோ இந்த இடத்துல வந்து டெஸ்ட் வைங்க. ஸோ அதாவது இந்த ஃபேஸ் லைன் கொடுத்துக்கூடிய இந்த ஸ்லீவ் எடுத்துக்கிறீங்க இல்லையா, அதில் வந்து ஃபேஸ் லைன் இப்படி வச்சிங்கன்னா உங்கள் டெஸ்ட் டைரெக்டாக எரியும். ஸோ இதில் வந்து நீங்கள் வந்து வச்சு பார்த்தீங்கன்னாவே ஸோ இது போல் ஸோ இந்த ஃபேன் ஒயர் வந்து டைரெக்டாக இதில் வந்து வச்சு பார்த்தீங்கன்னாவே ஸோ ஃபேனானது ரன் ஆகுது போகுது. எனக்கு வந்து ரன் ஆகுது. சவுண்ட் உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து கேமரா வந்து நான் திருப்ப முடியாது. ஸோ இப்போ வந்து ரன் ஆனது உங்களுக்கு அப்படியே ரொட்டேஷன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ தெரியுதுங்களா, இப்போ வந்து ஃபேனானது நம்ம டைரெக்டாக கொடுக்கக்குள்ள ஃபேனானது ரன் ஆகுது. ஓகே, நம்மளுக்கு வந்து இப்போ வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கக்குள்ள ஸோ நம்மளுக்கு வந்து இந்த ரெகுலேட்டரானது ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக பார்த்தோம்னா இப்போ வந்து டைம் ஆயிடுச்சு. ஸோ நைட் ஆயிடுச்சு. ஸோ கடையெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணிட்டுப்பாங்க. அதனால் பார்த்தோம்னா நான் வந்து சுவிட்ச் கண்ட்ரோல் வந்து டைரெக்டாக கொடுத்து நான் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ இது வந்து கழட்டிடலாம். அதாவது இந்த ரெகுலேட்டர் கொடுத்தோம் இல்லைங்களா ஒரு லைனில், இது கழட்டிட்டு இந்த ரெகுலேட்டர் கனெக்ஷன் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கழட்டி தனியாக போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா இந்த இடத்துல இந்த சுவிட்ச் கண்ட்ரோலில் இந்த வயரை கொடுத்து ஸோ இது கொடுக்கலாம். கண்டிப்பாக மெயின் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து அப்படியே கொடுக்குறேன்னா இந்த ஒர்க்குங்கிறதுனால நான் வந்து தைரியமாக கொடுக்குறேன். ஓகே, இப்போ நம்ம வந்து சுவிட்ச் கண்ட்ரோல் கொடுத்துட்டோம். இப்போ வந்து ஃபேன் வந்து ரெகுலேட்டர் கனெக்ஷன் வந்து ரிமூவ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த சுவிட்சை போட்டோம்னா நம்மளுக்கு ஃபேன் ஆனது ரன் ஆகும். ஓகே, இப்பொழுது பார்த்தோம்னா நம்மளுக்கு ஃபேன் ஆனது ரன் ஆகுது. ஸோ இதில் வந்து என்ன கம்ப்ளைண்ட் பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து ரெகுலேட்டர் தான் போயிடுச்சு என்ன சொன்னது போல். ஓகே, நான் வந்து பார்த்தேன். ஸோ ஃபேனில் ஏதோ இது காயில் போச்சா இல்லை கண்டென்சர் போச்சா, ஸோ ஏறி நிற்கிற மாதிரி வேலை வாங்கிடுவோன்னு பார்த்தேன். இப்போ பார்த்தோம்னா ஒரு ரெகுலேட்டர் ப்ராப்ளம் தான். அதனால் பார்த்தோம்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயம் பார்த்தோங்கன்னா ஃபஸ்ட்டு இப்போ வந்து பார்த்தோம்னா ஃபேனை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ சவுண்டாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து ஆஃப் பண்ணிட்டோம். இதனால் பார்த்தோம்னா நம்மளுடைய வீடுகளில் இந்த மாதிரி ஏதோ ஒரு ஃபால்ட் ஏற்பட்டால் ஸோ நல்லாவே ரன் ஆகிட்டு இருந்துச்சு, திடீர்னு வந்து ஆஃப் ஆகிடுச்சு. அந்த மாதிரி சூழ்நிலை பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு நம்ம வந்து செய்ய வேண்டியும் இந்த பிளேட்டை வந்து கழட்டிடணும்.
கழட்டிட்டு இந்த ரெகுலேட்டர் வந்து நல்லா இருக்கா, இல்ல சுவிட்ச் நல்லா இருக்கா சொல்லிட்டு இதெல்லாம் வந்து நம்ம செக் பண்ணிட்ட பிறகு தான் நம்ம வந்து டைரக்ட்டா போயி நம்மளுடைய அந்த ஃபேன்ல வந்து நம்ம வந்து கையானத வச்சு நம்ம வந்து அந்த கண்டென்சர் செக்கிங்லாம் பண்ணலாம். இப்போ வந்து அதில வந்து ஃபேன்ல வந்து இந்த மாரி ப்ராப்ளம் ஏற்படுதுனா, கண்டிப்பா உங்களுக்கு வந்து கழட்டி நான் வந்து கீழ இறக்கி உங்களுக்கு செக் பண்ணி காமிச்சிருப்பேன். ஸோ காயில் போச்சா, இல்ல கண்டென்சர் போச்சான்னு சொல்லிட்டு கண்டிப்பா செக் பண்ணி காமிச்சிருப்பேன். ஆனா நம்மளுக்கு பார்த்தோம்னா, இந்த இடத்துல வந்து ரெகுலேட்டர் போயிருச்சு. ஸோ அதனால பார்த்தோம்னா, ஈஸியா வந்து நம்ம வந்து வேலைய முடிச்சுக்கணும். ஸோ உங்களுடைய வீடுகள்லயும் இந்த மாரி வந்து திடீர்னு வந்து ரன் ஆகி ப்ராப்ளம் ஏற்பட்டா, கண்டிப்பா டைரக்ட்டா வந்து அந்த சுவிட்ச் லைட்ட கழட்டி நீங்க வந்து செக் பண்ணி பாருங்க. ஸோ ஓகே. அந்த கண்டென்சர் செக்கிங் நெக்ஸ்ட் வந்து இந்த காயில் செக்கிங். ஸோ இதெல்லாம் வந்து காமிக்கல்னு ஃபீல் பண்ண வேண்டாம். ஏன்னா வந்து நல்லாவே இருக்கு. அது வந்து கழட்டி இப்போ வந்து காமிக்க முடியாது. ஏன்னா வந்து நல்லா இருக்கிறத வந்து நம்ம கழட்டி காமிக்க முடியாது. ஸோ அந்த காயில் செக்கிங், நெக்ஸ்ட் வந்து கண்டென்சர் செக்லாம் பார்த்தோம்னா, ஆல்ரெடி வந்து நம்மளுடைய சேனல்ல வந்து வீடியோ போட்டிருக்கோம். ஸோ டேபிள் ஃபேன் ரிப்பேரிங்ன்னு சொல்லிட்டு, சின்ன அந்த டேபிள் ஃபேன் வந்து காயில்ல வந்து நம்ம எப்படி செக் பண்ணோமோ, அதே போல தான் இந்த சீலிங் ஃபேன்ல இருக்கக்கூடிய காயில் நம்ம வந்து செக் பண்ணுறது தான். நெக்ஸ்ட் அதில இருக்கக்கூடிய கண்டென்சர் வந்து நம்ம எப்படி செக் பண்ணோமோ, அதே போல தான் இந்த கண்டென்சர் நம்ம வந்து செக் பண்ணுறது தான். ஸோ அப்படி இல்லன்னா, எனக்கு வந்து இந்த சீலிங் ஃபேன் மட்டும் தனியா எனக்கு வந்து காயில் வந்து செக் பண்ணிட்டு, நெக்ஸ்ட் வந்து கண்டென்சர் வந்து செக் பண்ணணும். இது வந்து எங்களுக்கு சொல்லித்தாங்க அப்படின்னா, கண்டிப்பா வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஃபேன வந்து தனியாவே கழட்டி, நல்லா இருக்கிற ஃபேனாவே தனியாவே வந்து கழட்டி, காயில் செக் பண்ணி, நெக்ஸ்ட் வந்து கண்டென்சர் செக் பண்ணி, எப்படி செக் பண்ணுறது உங்களுக்கு நான் சொல்லி தரேன். ஓகே. இந்த வீடியோல பார்த்தோம்னா, நம்மளுடைய வீடுகள்ல இந்த மாரி திடீர்னு வந்து ரன் ஆகாம போன ஃபேன் வந்து எப்படி நம்ம வந்து சரி செய்வது? அதாவது பற்றி முழுமையாக இப்போ வந்து தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பா உங்களுடைய வீடுகள்லயும் இந்த மாரி ப்ராப்ளம் ஏற்பட்டா, நீங்களே வந்து சரி செஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். ஸோ அந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. எங்களுக்கு வந்து மோட்டிவேஷனா இருக்கும். ஓகே. நன்றி. தேங்க் யூ.